வீசிங் ப்ராப்ளம்னா என்ன, ஏன் நெபுலைசேஷன் அடிக்கடி தேவைப்படுது, அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதான் லங்ஸ். இந்த லங்ஸ்ல குழந்தைகளுக்கு மூச்சு இழுக்கிறோம் பாத்தீங்களா, அது உள்ள போகும்போது ட்ரக்கியா, பிராங்கஸ், அப்புறம் பிராங்கியோல்ஸ் அப்படின்னு கடைசியா பிராங்கியோல்ஸ் வழியா காத்து உள்ள போகுது. கடைசி ஆல்வியாலியான்ற இடத்துல தான் காத்து எக்ஸ்சேஞ்ச் நடக்க வேண்டியிருக்கு. இந்த படத்துல இருக்கிறத தான் இந்த டியூப்ல நான் காட்டியிருக்கேன். இது ஒரு ரெப்ளிகா. இந்த பாத்தீங்கன்னா காத்து உள்ள போகுது பாத்தீங்களா, இந்த காத்து உள்ள போற இடத்துல டயமீட்டர், ஒரு சின்ன டயமீட்டர் இருக்கும், அந்த வழியா தான் காத்து உள்ள போகணும். இது ஆக்சுவலி நார்மல். வீசிங் இருக்கிற குழந்தைக்கு என்ன ஆகுதுன்னா, அலர்ஜின் காரணமா இந்த திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இப்ப பாத்தீங்களா, இந்த திக்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இதுல பாருங்க திக்னஸ் கம்மியா இருக்கு. ரொம்ப மோசமா இருக்கிற வீசிங் இருக்கிற குழந்தைங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அப்படியே சளி இருக்கு பாத்தீங்களா, நல்லா பாருங்க, இந்த சளி இருக்கிறது பிளாக் ஆயிடுது. இந்த பிராங்கியோல்ஸ் பாத்தீங்கன்னா நேரா டியூப் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அது இல்லாம இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். ஏன்னா ரொம்ப திக்னஸ் இன்க்ரீஸ் ஆனதுனால, பிளாக்கேஜ் இருக்கிறதுனால இந்த மாதிரி மாறிடுது. ப்ராப்ளம் என்ன, இந்த இடத்துல திக்னஸ் இன்க்ரீஸ் ஆனதுனால தான் ப்ராப்ளம். அதை சரி பண்ணணும்ன்றது தான் நம்ம ட்ரீட்மெண்டோட முறை. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால தான் குழந்தைகளுக்கு தீராத இருமல், நைட்ல விசில் சத்தம், அப்புறம் இழப்பு, இது எல்லாமே ஏற்படுகிறது. இந்த மாதிரி தகவல்களுக்கு என்னை ஃபாலோ பண்ணுங்க.